எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு சைனி கிச்சன். இன்றைக்கி நம்ம சம்மருக்கு ஹெல்த்தியான மாதுளம்பழம் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாதுளம்பழம் ஜூஸ் பண்ணுறதுக்கு 3 மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். இதை பாதியாக கட் பண்ணிவிட்டு இதில் உள்ள விதையெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லா பழத்தில் உள்ள விதையும் எடுத்தாச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாதுளை விதையெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டுடலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் சுகர், 1 கப் ஐஸ் வாட்டர் ஊற்றி விதை ரொம்ப அரைபடாத அளவுக்கு பல்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாதுளம்பழத்தை பல்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வடிகட்டிடலாம். இதில் உள்ள சக்கையெல்லாம் அரிச்சு எடுத்துட்டு ஜூஸ் எடுத்துடலாம். நம்ம ஹெல்த்தியான மாதுளம்பழம் ஜூஸ் ரெடி. கிளாஸில் ஐஸ் க்யூப் போட்டு மாதுளம்பழம் ஜூஸ் ஊற்றி சூப்பராக சர்வ் பண்ணுங்க. நல்ல ஹெல்த்தியான ஜூஸ் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சைனி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.